பையனை வச்சுச்சு இன்னைக்கு. இது ஒரு வீடியோ. அதுக்கு என்ன பூ போடுற? சாமந்தி பூ பாட்டு போடுமா? ஒரு பாட்டு என்ன பாட்டு? அந்த வது வேற. இது எடுக்கிறியா? சும்மா எடுத்து போடுறது தான். இதுதான் நாளைக்கு எல்லாம் ஃபேமஸ். இந்த பூவு எல்லாம் நாளைக்கு தேடுவாங்க. நல்லா நீங்க தண்ணி ஊற்றி வளர்த்தி வச்சிருக்கீங்க காமாண்டை படைக்கிறதுக்கு. சாப்பிடு, பொறிச்சு சாப்பிடு. இது ஒரு பழம் பைத்தியம். சாப்பிடு, நீ ஒரு பிடிச்சி சாப்பிடுது. அங்கே செடி